ஹாய், வெல்கம் டு கிராண்ட் ஃபுட் ரோட். கிராண்ட் ஃபுட் ரோட்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நம்ம எல்லாரோட ஃபேவரட்டான ஒரு டிஷ், மட்டன் பிரியாணி. ஸோ மட்டன் பிரியாணி எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் ரெசிபி செக்மெண்ட்டில் போய் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு மட்டன் சம்பந்தமான இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸை இங்கே ஷேர் பண்ண போகிறேன். இந்திய நிலப்பரப்பில் வாழ்ந்த மக்கள் ஆதி காலத்தில் இருந்தே மட்டனோட சுவைக்கு அடிமையாக இருந்திருக்காங்க. 12ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த சோமேஸ்வர அரசன் அவர் எழுதின நூலான மானசொல்லா சாலை மட்டன் எப்படி சமைக்கணும் அப்படிங்கிறத பற்றின குறிப்பை சொல்லியிருக்காரு. அதில் வெண்டைக்காய், முள்ளங்கி, வெங்காயம், பூண்டு, பருப்பு இதெல்லாம் சேர்த்து மட்டனை எப்படி சமைக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த டிஷ்ஷோட பேர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா காவஞ்சந்தி. இந்தியர்கள் பெரும்பாலும் ஆட்டை வெட்டி உடனே சமைச்சு சாப்பிட்றாங்க. பேலன்ஸ் இருக்கிற ஆட்டிறைச்சியை என்ன பண்றாங்க அப்படின்னா பதப்படுத்தி அதை அதுக்கப்புறமா உணவுகளில் பயன்படுத்துறாங்க. இது 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சீன பயணியான யுவாங்சுவாங்கின் குறிப்புகள்ல இருந்து நமக்கு தெரிய வந்திருக்கு. 13ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த இந்திய அறிஞரான அமீர் குஸ்ரோ என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியாவில் வாழ்ந்த இஸ்லாமிய பிரபுகளோட ரொம்ப மிகவும் பிடித்த உணவாக இருந்தது மட்டன் அப்படின்னு சொல்றாரு. 17ஆம் நூற்றாண்டுல முகலாய ஆட்சி காலத்துல இந்தியாவுக்கு வந்திருந்த பிரிட்டிஷ்காரரான எட்வர்ட் டெரி தான் உண்ட ஆட்டிறைச்சியோட குறிப்புகளை பத்தி அவரோட பயண நூல்கள்ல பதிவு பண்ணியிருக்காரு. அப்படி என்ன டிஷ்ஷை முகலாய மன்னர்கள் விரும்பி சாப்பிட்டாங்க அப்படின்னு கேக்குறீங்களா? தயிரையும் ஆட்டிறைச்சியையும் சேர்த்து சமைக்கிற யாக்கினியை தான் அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டிருக்காங்க. இங்கிலாந்தை சேர்ந்த பயண எழுத்தாளரான எலிசபெத் ஃபே 1780 கல்கட்டாக்கு வந்திருக்காங்க. அப்போ அவங்க ஒரு விருந்துல கலந்துக்கிட்டாங்களாம். அந்த விருந்துல மட்டன் பை பரிமாறப்பட்டிருக்கு. அது ரொம்பவும் சுவையான ஒரு உணவா இருந்தது அப்படின்னு அவங்களோட பயண குறிப்பு புக்ல எழுதியிருக்காங்க. இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஆதி காலத்துல இருந்தே இந்தியாவோட உணவு கலாச்சாரத்துல மட்டன் ஒரு முக்கியமான ரோலை பிளே பண்ணிருக்கு. ஸோ மட்டன் பத்தின இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை நாம இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு சூப்பரான மட்டன் பிரியாணி எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நீங்க ரெசிபி காலம்ல போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.